ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்றது எதுனா முல்லைப்பூ. இங்க பாருங்க, முல்லைப்பூ இருக்கு, ஜாதிப்பூ இருக்கு. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம கவர்ல போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இப்படியே நீங்க கட்டி வச்சீங்கன்னா கொஞ்ச நாள் இந்த தண்ணி எல்லாம் அதில் பட்டு பட்டு வீணா போயிடும். அது இல்லாமல் மஞ்சள் கலர்ல ஒரு மாதிரி ஆயிடுங்க. அதுக்கு பதிலாக நீங்க என்ன செய்யணும், ஒன்று விட்டு ஒரு நாள் இந்த கவரை நீங்க மாற்றி வச்சுக்கிட்டு, கொஞ்சோண்டு அரிசி எடுத்துருக்கேன் பாருங்க. இந்த ரைஸை நம்ம உள்ள போட்டுடலாம். இப்படி போட்டுட்டு நீங்க கட்டி வச்சீங்கன்னா இதுல வர்ற தண்ணியெல்லாம் அந்த